வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தென் தமிழகத்தில் மிக கனமழை பெய்யும். அதாவது தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள இந்திய பெருங்கடலில் நாளை மற்றும் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் மேற்கே இலங்கை கடல், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், திண்டுக்கல், கோவை உட்பட 7 மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்தில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாறி இலங்கைக்கு அருகே தமிழக மாவட்டங்களை கடந்து கரையை கடந்த பிறகு அரபிக்கடலை கடக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். உள் மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களிலும் மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து அதாவது குன்னூரில் ஏற்பட்ட கனமழை காரணமாக 10க்கும் மேற்பட்ட இடங்களில் பார்த்தீங்கன்னா மணல் சரிவு ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோவை, குற்றாலம் பார்த்தீங்கன்னா குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. முழுவதுமே பார்த்தீங்கன்னா மூடப்பட்டுள்ளது. உதகைமை ரயிலும் பார்த்தீங்கன்னா முழுவதுமே ரத்து செய்யப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் காங்கோவில் வெளுத்து வாங்கும் கனமழை காரணமாக 120 பேர் பலியாகியுள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. குன்னூரில் கொட்டி திருத்த அதிக கனமழையால் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா நிலச்சரிவும் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் எந்த மாவட்டத்திலும் பள்ளி கல்லூரிகள் இன்று விடுமுறை அறிவிக்கப்படலை. கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா இன்று எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை என்பதை இன்னும் ஒரு சில மணித்துறைகளில் அறிவித்துவிடலாம். இதே மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.